இன்றைக்கி வந்து இப்போ ஐஃபோன் எக்ஸ்ஆர், இது வந்து ஐஃபோன் எக்ஸ்ஆர். இது எப்படி ஓப்பன் பண்ணி பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் அண்ட் கேமரா ரீப்ளேஸ்மெண்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கணும். சுவிட்ச் ஆஃப் வந்து வால்யூம் அப்பு, வால்யூம் டவுனு, அப்புறம் பவர் பட்டன் ஹோல்டு. சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க, அது சுவிட்ச் ஆஃப் ஆகட்டும். அண்ட் இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த டூல்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன், அமேசான் பேசிக்ஸோட டூல்ஸ். ஸோ இதில் வந்து ஸ்கெட்ச் பேடை தவிர மற்ற எல்லாமே இருக்குது. செக்ஷன் கப்பு இருக்குது, ரிமூவர் இருக்குது, எல்லாம் இருக்குது. எனக்கு எதனால் இது நான் செலக்ட் பண்ணிடுவேன்னா, ஐஃபோனுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஸ்க்ரூஸ் எல்லாமே இந்த Y000 இருக்கட்டும், இல்லை 0.8 இருக்கட்டும். இந்த Y000 வந்து உள்ளே உள்ள பார்ட்ஸுக்கும், அண்ட் இந்த 0.8 வந்து நம்ம இந்த வெளில உள்ள இந்த ஷீல்டிங் ஓப்பன் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இந்த டூல் செலக்ட் பண்ணுவோம். ஓகே, ஃபோன் ஆஃப் ஆகிடுச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்க்ரூ 0.8 இந்த சிம் ட்ரேவை ரிமூவ் பண்ணிடுவோம். ஓகே, இதை வச்சு நம்ம இந்த 2 ஸ்க்ரூஸ் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுவோம். இப்போ இந்த ஸ்க்ரூஸ் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நம்பரிங்கில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா வந்து ஐஃபோன் வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் ஸ்க்ரூஸ் இருக்குது, திரும்ப மாட்டுறது ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து சக்ஷன். ஓகே, சக்ஷன் மாட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்படி நீங்கள் இங்கே இந்த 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 இடத்துல பாருங்கள். இங்கே இப்போ நான் புல் பண்ணும்போது இங்கே எனக்கு வந்து ஒரு கேப் க்ரியேட் ஆகும். ஓகேவா, இந்த கேப்பை வந்து இந்த மாதிரி ஒரு தின் ஷீட்டை வச்சு நீங்கள் அப்படியே ஃபுல்லாக ஓப்பன் பண்ணணும் அந்த கேப்பை. ஸோ வந்து எனக்கு இது நான் வந்து கொஞ்சம் பழகுனதுனால நான் வந்து என்னோடய கையை வச்சு எடுக்கிறேன். இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி ரேசர் பிளேட்ஸ் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். பட் இதை வந்து எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து என் கையை யூஸ் பண்ணி எடுக்கிறேன். எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக அங்கே கேப் வந்து க்ரியேட் ஆகிறது நல்லா தெரியும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் செக்ஷனை ரிமூவ் பண்ணிடுறேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் டு ரைட் ஓப்பன் பண்ணணும். லெஃப்ட் டு ரைட் ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல டச் டிஸ்பிளே கனெக்டும் ஃபேஸ் ஐடி கனெக்டும் உள்ளே இருக்கும். இதை நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா இந்த கனெக்ஷன் வந்து கட் ஆகும். ஸோ வந்து அதை விட்டுறாதீங்க. இப்போ வந்து என்னென்னா, இந்த மாதிரி ஒரு இது எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து என்னென்னா, இங்கே ஒரு கேசிங் இருக்கும். நான் அந்த கேசிங் முதல்ல கழட்டிட்டேன். ஸோ அந்த கேசிங்கை கழட்டிட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு டூல் இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் இப்படி லைட்டாக உள்ளே விட்டு தூக்குனீங்கன்னா வந்துடும். இதையும் அதுமாரி ரிமூவ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த 2 இதுதான் வந்து டச் அண்ட் டிஸ்பிளே. ஸோ இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே வந்துட்டு நீங்கள் கீழே வச்சிடலாம். அண்டு இது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்து என்ன கனெக்டட்னா ஃபேஸ் ஐடியோடது. இதோடது வந்து இங்கே இருக்குது. இதோட கேஸிங்க வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. அண்ட் நீங்கள் ஐஃபோனுக்கு வந்து இப்போது எக்ஸ்ஆருக்கு வந்து நீங்கள் டிஸ்பிளே மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபுல் செட்டாக தான் மாற்ற முடியும். ஏன்னா ஐஃபோனுக்கு வந்து தனியாக டிஸ்பிளே கிடையாது, இப்படி பேனலாக தான் மாற்ற முடியும். ஸோ இதை வந்து நான் தனி ஆன் பண்ணிட்டேன். அண்ட் இப்போ வந்து கேமரா ரீப்ளேஸ்மெண்ட், ரியர் கேமரா ரீப்ளேஸ்மெண்ட் பார்க்கலாம். ரியர் கேமரா ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஷீல்டிங் இருக்கும். இந்த
இந்த இதுலேருந்து இதுக்கு வந்து ஒரு ஷீல்டிங் இருக்கும். இந்த மாதிரி இங்கே இருக்கிற மாதிரி தான் வந்து அங்கே ஷீல்டிங் வரும். இங்கே ஒரு எல் ஷீல்டிங் இருக்குல்ல, அந்த மாதிரி இங்கே ஒரு ஷீல்டிங் வரும். அந்த ஷீல்டிங் ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கு வந்து இந்த ஸ்க்ரூஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஒய் டைப் ஸ்க்ரூஸ் இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஈஸி. அண்ட் திஸ் இஸ் த கேமரா வர்ற கேமரா. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அடுத்து கேமரா வச்சுட்டேன். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து இந்த பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் பார்ப்போம். ஒய் டைப் ஸ்க்ரூ தான் யூஸ் பண்ணுறேன். ஃபர் 3-4 ஸ்க்ரூ கிட்ட இருக்கும். ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்காதீங்க, ஜென்டில் ஃபோர்ஸ் வச்சதுனால பிரேக் ஆக சான்ஸ் இருக்குது. ஷீல்டிங் எடுத்துட்டேன். அப்படின்னா இதுதான் உங்களுக்கு வந்து பேட்டரி கனெக்டர். இது ரிமூவ் பண்ணிடுவேன். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புல் டேப்ஸ் அப்படின்னு ஒன்று பெரிய ஒரு கனெக்டர் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜிங்கோட கனெக்டர்ஸ். அந்த கனெக்டரெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலாக இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த காப்பர் காயில் ஒயர்லெஸ் சார்ஜிங் பேடோட காப்பர் காயில். அண்ட் இதை நீங்கள் ஜென்டலாக ரிமூவ் பண்ணிட்டு வேறு மாட்டிக்கலாம். நான் வந்து இதை திரும்ப ரீஃபிக்ஸிங் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு பேட்டரி நல்லா தான் இருக்குது. பேட்டரி மாற்ற வேண்டாம், மாட்டிடலாம். இப்போ இந்த ஹவுஸையும் பேட்டரி ஹவுஸி அது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம முதல்ல எடுத்து சொன்னாங்க 3 ஸ்க்ரூஸ். இது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து இந்த சைஸ் ஸ்க்ரூஸ்லாம் வந்து மிஸ் ஆச்சுன்னா வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. நீங்களே அங்கே பார்த்துக்கலாம். இப்போ வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணுவோம். கேமரா உள்ள ஜஸ்ட் இது வச்சுட்டு கனெக்டரை நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், கேமரா வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். அண்ட் இது இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே வந்து நீங்கள் இந்த கேமரா யூனிட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ண அந்த பிளாக் அவுட் ஆகிறது அந்த பிரச்சனை. டிஸ்பிளே ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த 2 ஃபிக்ஸ் பண்ணி டச் டிஸ்பிளே ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அடுத்து உங்களுக்கு வந்து இந்த ஸோ இதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த 2 ஃபிக்ஸ் பண்ணிட்டு இது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இப்படி மேலே வச்சுட்டு இப்படி நீங்கள் புஷ் பண்ணி தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அந்த ஷேடோ இது வந்து ரொம்ப லென்த்தாகவே எடுக்க முடியாது அப்படின்னால. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இயர் பீஸ் மைக்கை ஃபிக்ஸ் பண்ணோம். பார்த்தீங்கன்னா இந்த இது காட்டுறேன், ஜென்டலாக எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போது இது லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபோனை வந்து ரீபேக் பண்ண போகிறோம். ரீபேக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் மேலே செட் பண்ணிக்கோங்க. மேலே அந்த கேப் ஹிஞ்ச் வந்து இல்லாமல்
மாற்றிருக்காது. முதல்ல ரிமூவ் பண்ண பாட்டம் ஸ்க்ரூஸ். பாட்டம் ஸ்க்ரூஸ் ஃபோன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கலர்ட்ட சிம் ட்ரேவையும் போட்டு ஃபோன் ஆன் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் பாஸ்வேர்ட் கேட்குது. பாஸ்வேர்ட் டைப் பண்ணிட்டு கேமரா ஒர்க் ஆகும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் கேமரா ஒர்க் ஆகுது. ஸோ கேமரா பேக் கேமரா ஒர்க் ஆகுது, ஃப்ரண்ட் கேமரா ஒர்க் ஆகுது, அண்ட் ஃப்ளாஷ் லைட் இஸ் டூ ஒர்க்கிங். சிம்பிள். ஓகே அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்னொரு அடுத்த புது ஃபோன் வாங்கினதுக்கப்புறம் இதே மாதிரி பிரேக் பண்ணுறதுக்கு ஐ வில் பி பேக்.